ஹே guys, நான் உங்கள் ஸ்ரீ. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ரீ ப்ரோஸ் சேனல். இது ஒரு புது சேனல். நானும் என் ப்ரோவும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் guys. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் guys. ஓகே, இல்லை இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்க்கலாம். ஸ்டார்டிங் ஒரு 1 இயருக்கு நம்ம வந்து கேமிங், மைன்கிராஃப்ட், ஃப்ரீ ஃபயர், ஹில் கிளைம், அப்புறம் சில பல அதர் கேம்ஸ் இந்த மாதிரி தான் கைஸ் விளையாண்டுருக்க போகிறோம். அடுத்து ஒரு 1 இயர் போச்சுன்னா நான் வேறு விலாகிங்லாம் பண்ண போகிறேன் கைஸ். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். ஸோ நான் உங்களுக்கு த்ரீ டேஸ் ஒன்ஸ் ஆர் வீக்லி டெய்லி வீடியோஸ் போடுவேன் கைஸ். அண்ட் அப்படி ஏதாவது ஸ்பெஷல் ஒகேஷன்ஸ்னால் டெய்லி ஒரு வீடியோ போடுவேங்க கைஸ். அண்ட் வந்து நான் இது ஏன் இப்படி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்னா, நீங்கள் எனக்கு நம்ம இப்போ ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், எவ்வளோ நல்ல ஒரு சப்போர்ட் கிடைக்கிது அப்படின்னு பார்க்குறக்காக தான் கைஸ் நான் இப்போது இந்த சேனலே ஆரம்பிச்சிருக்கேன். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். 1K வந்ததுன்னா நான் வந்து என் ஃபேஸ் ரிவீல் பண்ணுவேன் கைஸ். அவ்வளோ பெரிய சேனலில் அவ்வளோ பெரிய இவெல்லாம் நான் இல்லை கைஸ். ஜஸ்ட்டு ஒரு பையன், அவ்வளோதான் கைஸ். அண்ட் ஒரு நிமிஷம், இது வந்து உங்களால் இந்த சேனல் எவ்வளோ சப்போர்ட் பண்ண முடியுமோ சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். நான் உங்களுக்கு ரெகுலராக வீடியோஸ் வந்து உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்க ட்ரை பண்ணுறேன் கைஸ். அதுக்கப்புறம் ஸ்டார்டிங் இந்த ஆரம்ப காலத்தில் குவாலிட்டி, வீடியோஸோட குவாலிட்டி, என்னோடய வாய்ஸோட குவாலிட்டி எல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் கைஸ் இருக்கும். ஸோ உங்களால் முடிஞ்சாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க கைஸ். நான் என் சேனலில் எந்த ஒரு டர்ட்டியான கமெண்ட்ஸையும் பார்க்கக்கூடாது கைஸ். ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க கைஸ். ஓகே, நம்ம ஃபஸ்ட் வீடியோ நாளைக்கு பார்க்கலாம் கைஸ்.